ஹை காய்ஸ், வெல்கம் டு சின்ன மோட்டோ விலாக். நம்ம இப்போ எங்கே பண்ணிக்கிறோன்னா சிக்பலாப்பூருக்கு ஈஷா டெம்பிளுக்கு பண்ணிக்கிறோம் காய்ஸ். அதனால ரெடியாக இருக்கிற க்ளவுஸ் போட்டுக்கிறேங்கோ. இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா 62 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க காய்ஸ். 1 hour 15 minutes காட்டுதுங்கோ. ஆனால் நம்ம ஸ்லோவாக போகலாம். ஸ்டார்ட் பண்ணுறோங்க காய்ஸ் எங்கள் ரைடை. என்னோட ஃபஸ்ட் ரைடு. அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, மெயினாக ஃபஸ்ட்டு வண்டி சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் சேஞ்சு, ஹேர் ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்ட்ரு, அப்புறம் இந்த மாதிரி ஜென்ரல் செக்கப்பு, கிளச்சு, பிரேக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரைடு போகிற போது அப்புறமாட்டு தான் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. வண்டி கிண்டி ஸ்டாப் ஆகி ரைடு போகிற போது ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அப்போ ரொம்ப கஷ்டம் ஆகிடும் காய்ச்சி உங்களுக்கு. வயசோட மசாலா இருந்துச்சு. பலாப்பூர் பற்றி சொல்லணுன்னா அது ஒரு வில்லேஜ் காய்ஸ். அந்த வில்லேஜில் வந்து ஒரு பெரிய ஸ்டாச்சு 112 feet ஸ்டாச்சு ஒன்று இருக்கிறாங்க காய்ஸ். அது பேர் தான் ஈஷா ஃபவுண்டேஷன், ஆதியோகி ஈஷா ஃபவுண்டேஷன்ன்றாங்க. சிக்பலாப்பூரில் ஒன்று இருக்குங்க. நம்ம மெயின் வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்க இடம். அப்புறமா 42 kilometers கண்டினியூஸ் ஜர்னி காய்ஸ். ஒரே ரோடு காய்ஸ். கேட்டு ஆதியோகி டுவர்ட்ஸ் புனேஷிலி கடைன்னு ಒಂದು ಪಕ್ಕರಾಗ ಕಾಯ್ಸ್ ಹೈವೇ, ಹೈದರಾಬಾದ್ ಹೈವೇ NH44 ಲದಾಗ ಆಯ್ತು. ஈஸோட மஸ்தாக்கு வாவ் ஃபுல்லு ட்ரீஸு, நேச்சரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த சைடில். ஆனால் நம்ம பெங்களூரில் நிறைய ட்ரீஸ் இருக்குது. அட்வென்ச்சர் ரைடு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க காய்ஸ். பார்த்துக்கோங்க பாருங்க காய்ஸ், அட்வென்ச்சரான ரைடு காய்ஸ். நம்மளோட அட்வென்ச்சரான ரைடு தி அபோர்ட் ஆஃப் யோகா அப்படின்ட்டு ஒரு ஆர்ட்ஸ் இருக்குது காய்ஸ். ரொம்ப ஆஃப்ரோடிங் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாக போகலாம். கைஸ் நம்ம பாருங்க கைஸ், ஸ்லோவாக போயிருக்கிறோம். 20 தான் போயிருக்கிறோம். கைஸ் இந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் ரைட் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கைஸ். பாருங்க எவ்வளோ மஸ்தாக இருக்குது ரோடு. இந்த மாதிரி அட்வென்ச்சர் ரைடு மஸ்தாக இருக்கும் கைஸ். நம்ம வண்டிக்கு அவ்வளோவா சூட் ஆகாது. ஆனால் நம்ம போட்டுக்கிற டயர்ஸ் எல்லாம் அட்வென்ச்சர் ரைட் பண்ணுற மாதிரி தான் போட்டுக்கிறோம் கைஸ். டயர்ஸ் இங்கே பாருங்க கைஸ். பாருங்க கைஸ், மலை மலை பாருங்க கைஸ். கைஸ் ஆஃப் ரோடிங் ஆகிட்டா கைஸ். இதனால் நம்ம சிக்பலாப்பூரை ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஈஷா ஃபவுண்டேஷன் தான் இருக்கோம். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா சிக்பலாப்பூர் ஈஷா டெம்பிள் டக்குறோம். இங்கே பாருங்க கைஸ், ஈஷா டெம்பிள் இவ்வளோ மஸ்தாக இருக்குது. 112 feet இருக்கோம் கைஸ். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க கைஸ்.